சங்கதி கா ஃபல், நட்பினால் ஏற்படும் பலன். இந்த கவிதையில் கவிஞர் நட்பின் விளைவுகளை பற்றி சொல்கிறாரு. இஸ் கவிதா மே கவி கஹ்தே ஹேன் கி, இந்த கவிதையில் கவிஞர் சொல்கிறாரு, சந்தன் கி சங்கதி கர்னே சே, சந்தனத்தோடு சேர்றதுனால லக்கடி மே சுவாஸ் ஆத்தி ஹை, மரக்கட்டைகளுக்கு மனம் கிடைக்கிறது. குலாப் கி சங்கதி கர்னே சே, ரோஜாப்பூவினுடைய சேர்றதுனால மிட்டி குஷ்பு பா ஜாத்தி ஹை, மண்ணிற்கு நறுமணம் கிடைக்கிறது. புரே லோக் பலே லோகோं की சங்கதி கர்னே சே, தீயவர்கள் நல்லவர்களோடு சேர்றதுனால ஹமேஷா பலே பன் ஜாத்தே ஹை, எப்பையும் நல்லவங்களாயிடுவாங்க. காஜல் கி சங்கதி கர்னே சே, மையோட சேர்றதுனால சீஸோ மே காலிக் லக் ஜாத்தி ஹை, பொருட்களில் அந்த கருமை நிறம் ஒட்டிக்குது. பேடிக்கு சங்கதி கர்னே சே, மரத்தோடு சேர்றதுனால பேல் பேடு பராபர் பட் ஜாத்தி ஹை, அந்த கொடிகள் மரத்தின் அளவுக்கு உயர்ந்து போகிறது. தீபக்கி சங்கதி கர்னே சே, விளக்கோடு சேர்றதுனால கீட் பதங்கே ஜல் ஜாத்தே ஹை, விட்டில் பூச்சிகள் எரிந்து விடுகின்றன. பத்தர்கி சங்கதி கர்னே சே, கல்லோடு சேர்றதுனால மெஹந்தி கோ லால் ரங் மில்தா ஹை, மருதாணிக்கு சிவப்பு நிறம் கிடைக்கிறது. பானிக்கு சங்கதி கர்னே சே, தண்ணீரோடு சேர்றதுனால சீனி ஷர்பத் ஹோ ஜாத்தி ஹை, சர்க்கரை சர்பத்தாக மாறுகிறது. பாலேக்கு சங்கதி கர்னே சே, பனியோடு சேர்றதுனால கமல் நஷ்ட ஹோ ஜாத்தே ஹை, தாமரை மலர் அழிந்து விடுகிறது. சாபுன்கி சங்கதி கர்னே சே, சோப்போடு சேர்றதுனால கப்படோ மே ஷோபா ஆத்தி ஹை, துணிகளுக்கு அழகு கிடைக்கிறது. ஆகுக்கு சங்கதி கர்னே சே, நெருப்போடு சேர்றதுனால லக்கடி கோயலா ஹோ ஜாத்தி ஹை, மரக்கட்டை கரியாகி விடுகிறது. பலே மனுஷ்ய புரே லோகோं की சங்கதி சே, நல்ல மனிதர்கள் தீயவர்களோடு சேர்றதுனால புரே பன் ஜாத்தே ஹை, அவங்களும் தீயவர்களாயிடுறாங்க. பண்டித்கி சங்கதி கர்னே சே, அறிவுள்ளவர்களோடு சேர்றதுனால மூர்க்கதா தூர் ஹோ ஜாத்தி ஹை, அறியாமை விலகிவிடுகிறது. சாலாக்கோங்கி சங்கதி கர்னே சே, சூழ்ச்சி செய்பவர்களோடு சேர்றதுனால புரி சால் ஆ ஜாத்தி ஹை, தீய நடத்தை வருகிறது. இஸ்லியே ஜோ ஜைசி சங்கதி கர்த்தே ஹை வே வைசா ஃபல் பாத்தே ஹை, இதனால் நம்ம யார் கூட சேர்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு பலன் கிடைக்கும். நல்லவங்களோடு சேர்ந்தால் நல்லது கிடைக்கும், தீயவர்களோடு சேர்ந்தால் தீமை கிடைக்கும். அதனால் நம்ம எப்பயுமே நல்லவர்களோடு சேர்ந்து நல்ல பலனை நல்ல வாழ்க்கையை வாழ கற்றுக்குவோம். இந்த கவிதையிலேருந்து இதுதான் நம்ம கற்றுக்கணும். நன்றி.